உலகளாவிய தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். இது உங்கள் காந்தினி சமையல். என்னோட சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோலாம் நோட்டிஃபிகேஷன்ல உங்களுக்கு வந்து சேரும். உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. இன்னைக்கு நம்ம கார்ன் சிக்கன் கிரேவி தான் செய்ய போறோம். எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இன்னைக்கு மக்காச்சோளம் நல்லா பிரித்து எடுத்துக்கலாங்க. பிரித்து எடுத்து நம்ம சுட்டுக்கலாம். இதெல்லாம் நல்லா எடுத்துக்கலாங்க. எங்கள் வயலில் எனக்கு சின்ன சின்னதாக தான் கிடச்சிச்சு. உங்களுக்கு பெருசாக காய்ச்சாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இப்போ இதை நம்ம சுட்டுக்கலாம். நீங்கள் மக்காச்சோளம் சுட்டு சாப்பிட்டா ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அவிச்சு சாப்பிட்றத விட சுட்டு சாப்பிட்டு பாருங்கள். இந்த மாதிரி எல்லா கதிரையும் நம்ம சுட்டுக்கலாம். இந்த அளவுக்கு நம்ம சுட்டு எடுத்துக்கலாங்க. இருக்கத்தெல்லாம் இந்த மாதிரி சுட்டு எடுத்துக்கலாம். கதிரெல்லாம் சுட்டுட்டோம். இப்போ ஒன்று ஒன்றா எடுத்துக்கலாம். நம்ம இந்த மாதிரி பண்ணாவே அழகாக வரும். எடுத்துட்டு நல்லா கழுவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் நாட்டுக்கோழி அடித்து நான் கட் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நல்லா அலசிக்கலாம். நாட்டு கோழிக்கறி நான் 1.5 கிலோ எடுத்திருக்கேன். வெங்காயம் நான் 1/4 கிலோ கட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் எடுத்திருக்கோம். குடமிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம். கருவேப்பிலை கொத்தமல்லி எடுத்திருக்கோம். தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். பாருங்க, மசாலாலாம் மிளகு தட்டி வச்சுருக்கேன். மஞ்சள் எடுத்திருக்கோம். மிளகாய் தூள் எடுத்திருக்கோம். நம்ம வீட்டிலேயே யூஸ் பண்ணுற மிளகு தூள் எடுத்திருக்கோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருக்கும். சால்ட் எடுத்திருக்கோம். தேவையான அளவுக்கு கடுகு எடுத்திருக்கோம். எண்ணெய் தேவையான அளவு எடுத்துக்கலாம். மக்காச்சோளம் நம்ம ஒரு 1/4 கிலோ அளவுக்கு நம்ம எடுத்துக்கணுங்க. இப்போ எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. அடுப்பத்தை வச்சுட்டோம். பாத்திரம் வச்சுக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். சோம்பு சேர்த்துக்கலாம். சோம்பு, பட்டை, கிராம்பு, வெங்காயம் சேர்த்துக்கலாம். இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் 4 சேர்த்துக்கலாம். குடமிளகாய் 1 கட் பண்ணி வச்சிருக்கேன். அதையும் சேர்த்துக்கலாம். பாருங்க, வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் நான் ஒரு 1/2 டீஸ்பூன் சேர்க்குறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டுக்கலாம். இப்போ கறி சேர்த்துக்கலாம். நம்ம மல்லித்தூள், மிளகாத்தூள் சேர்த்துணும். சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. மக்காச்சோளம் சேர்த்துக்கலாம். கறி வேகிற அளவுக்கு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிக்கலாங்க. மூடி வச்சிடலாங்க. தேங்காய் பால் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். உங்களுக்கு வேணும்னா சேர்த்துக்குங்க. மிளகு தட்டி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். பெருங்காயம் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். மல்லி சேர்த்துக்கலாம்.
கிரேவி வந்து நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ இறக்கிக்கலாங்க. மக்காச்சோளமும் நாட்டுக்கோழி கறியும் கிரேவி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. நான் பிரியாணியில் வச்சு சாப்பிட்றேன். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் சப்பாத்தியில் பரோட்டாவில் அந்த மாதிரி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் காந்தினி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.